ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ சந்தோஷப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் நான் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த போகிறேன். வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நீ எப்போதும் நேர்மையாக, உண்மையாளனாக, நன்றி உள்ள பிள்ளையாக இரு. நீ உயிரோடு வாழும் ஒவ்வொரு நொடியும் இந்த உயிருள்ள மனிதர்களுக்காக உன்னால் முடிஞ்ச ஏதாவது நல்லதை செஞ்சுக்கிட்டே இரு. நீ எந்த அளவுக்கு நல்ல செயல்களை நன்மைகளாக செய்கிறாயோ அந்த அளவுக்கு என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யன்னு சொன்னதுக்காக உனக்கு கூட இல்லாமல் எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு நீ தாரை வாக்கணுன்ற அவசியம் இல்லை. முதல்ல உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு அப்புறமா உனக்கு போக மிச்சத்தை மற்றவங்கக்கிட்ட கொடுத்தா போதும். உன்கிட்ட உனக்கே இல்லாததை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாதல்லவா? நீ முதல்ல நிம்மதியாக சந்தோஷமாக வாழு. கடந்த காலத்தில் நீ எத்தனையோ தவறுகள் செஞ்சுருக்க. ஆனால் இப்போது இனிமேலாவது எல்லாத்தையும் சரியாக செஞ்சு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. தப்பு செஞ்சினா மறுபடியும் நீ பின்னால் போய் அந்த தவறை சரி செய்து கொள்ள வாழ்க்கை உனக்கு கால அவகாசமோ அனுமதியோ கொடுப்பது இல்லை என் செல்லமே. அதனால் இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையும் நடந்த விஷயங்களையும் விட்டுட்டு இனிமேல் நடக்கிறத சரியாக செய்ய பழகு. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு சிறப்பான நாளாக, சந்தோஷ நாளாக இருக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கும் நீ செய்த முயற்சிகளுக்கும் கண்டிப்பாக நான் பலனை கொடுக்குறேன். உன்னை கோபப்படுத்துகிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீ அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னு நினச்சி எதிர்வினையாக எதையும் செய்ய வேண்டாம். உனக்கு பிடிக்காத விஷயங்களோ, உன்னை எரிச்சல் படுத்தும் விஷயங்களோ, கோபப்படுத்தும் விஷயங்களோ நடக்கும்போது அமைதியாக ஆழமாக மூச்சை இழுத்து விட்டுட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து போனினாலே அது உனக்கு மன அமைதியை கொடுத்துடும். மன அமைதியோடும் வாழ்க்கை மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் நீ வாழ்வதற்கு இந்த சாயப்பா கண்டிப்பாக உனக்கு துணையாக நிற்பேன். எப்போதும் சூரியனாக இரு. உன்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒளியை கொடுக்க தயாராகு. நீ சூரியனாக உயர இருந்து மற்றவங்களுக்கு ஒளி கொடுக்கும்போது, மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது அது உன்னுடைய தியாகத்தையும் தனித்தன்மையையும் கம்பீரத்தையும் இந்த உலகத்துக்கு புரிய வைக்கும் அல்லவா? எப்போதுமே தெளிவாக இரு செல்லமே. எந்த சூழ்நிலையிலையும் நீ மனசுக்குள்ள குழப்பத்துக்கு இடம் கொடுக்காதே. கலங்கி போன குளத்து நீரை உன் கைகளை வச்சு தெளிவுபடுத்த முடியாது. கொஞ்சம் அமைதியாக விட்டினா அந்த நீர் தானாகவே தெளிவடைடும். அதே போலதான் மனசு குழம்பி போய் இருக்கும் போதும் நீயும் எதையாவது செஞ்சு சரிப்படுத்தணும்னு நினைக்காம அதை அப்படியே விட்டுடு. வாழ்க்கையில் சில சண்டையும் பிரச்சனைகளும் வரும்போதும் கூட எதுவுமே செய்யாமல் அப்படியே விட்டுட்டினா அது தானாகவே குளத்து நீர் போல தெளிவாக மாறிடும். தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் மனசுக்குள்ளே ஓட விட்டுக்கிட்டே இருக்காத. அமைதியாக இரு. அனைத்திலும் நான் உனக்கு பேர் அமைதியை கொண்டு வந்து தருவேன். வாழ்க்கை எப்போதும் உன்னுடைய பாதையில் சவால்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லா சவால்களையும் சமாளித்து நீ தான் சந்தோஷமாக வாழ முயற்சி செய்யணும். ஒவ்வொரு நாளும் நீ சந்திக்கிற சங்கடங்கள் மூலமாக, சவால்கள் மூலமாக இன்னும் இன்னும் வலிமையுள்ள ஆளாக நீ மாறுகிறன்றதை புரிஞ்சுக்கோ என் செல்லமே. பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வரும்போது தான் நீ முன்னை விட இன்னும் தைரியசாலியாக மாறுற, பக்குவப்பட்ட பிள்ளையாக மாறுறங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை மதிக்காத மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவங்க கூட போய் நீ சண்டை போடாத. அதுக்கு பதிலாக அவங்கள விட்டு ஒதுங்கி போனினா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அவங்க செஞ்ச நீ நல்லது, அவங்களுக்கு நீ செஞ்ச நல்லதையெல்லாம் யோசிச்சு நிச்சயமாக உன்னை தேடி வருவாங்க. கூடிய சீக்கிரம் அதற்கான அதிசயங்களையும் அற்புதங்களையும் நான் நடத்தி அவங்க தானாகவே உன்னை தேடி வரும் சூழ்நிலையை உருவாக்குறேன். யார் வேணும்னாலும் பூங்காக்குள்ளே நடந்து போக முடியும். அதே போல் உன் மனசுக்குள்ளே யார் வேணாலும் வந்து உன் மனதை குழப்பப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை நீ ஒருபோதும் அமைச்சுக்காத. யாரும் வந்து உன் மனசை குழப்பமடைய செய்யாமல், யாரும் வந்து உன் மனசை நோகடிக்காமல், உன்னை கஷ்டப்படுத்தாமல் நீ எப்போதும் தயாராக, தைரியமாக, தெளிவாக இருக்கணும். எல்லாரும் உன்னை அண்ணாந்து பார்க்கும் விதத்தில் உன்னை உயரத்தில் தூக்கி நான் உட்கார வைக்க போகிறேன். யாரோ உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க, யாரோ உன்கிட்ட பேசலைங்கிறதுக்காக உன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுமா என்ன? நீ சந்திக்கிற மனிதர்களும் நீ பார்க்குற உறவுகளும் எல்லாருமே உன் கதையில் ஒரு சிறு பகுதி, சிறு அத்தியாயம்தான். அவங்க இருந்தாலும் இல்லாட்டியும் உன் வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். ஏன்னா அவங்க இருந்த போதும் இல்லாத போதும் முன்பாகவே நான் உன்னை படைச்சிட்டேன். உன் வாழ்க்கை
உனக்கான வாழ்க்கை, அதை நீதான் சந்தோஷமா வாழணும்னு சிங்கம் போல கம்பீரமாக நடைபோட தயாராகு. உன்னுடைய உண்மையான அன்புக்கும் உன் நல்ல குணத்துக்கும் பக்குவப்பட்ட பிள்ளையாக வாழும் உனக்கும் சேர்த்தே நான் நல்லதை எல்லாம் நடத்தி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எந்த காரணமும் இல்லாமல் திடீர்னு அழுதுகிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் யோசிச்சுக்கிட்டும் உக்காந்துக்கிட்டு இருக்காத. உன் மன வலிகளையும் பாரங்களையும் தீர்ப்பதற்காக இந்த சாயப்பா வந்துட்டேன். யாருக்குமே தெரியாம நீ மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சு கவலைப்படும் அத்தனை விஷயங்களையும் நான் கண்டிப்பா உனக்கு சரி செய்கிறேன். வாழ்க்கை பல முறை உன்னை கீழே தள்ளத்தான் செய்யும். உன்னை தோக்கடிக்கும், உன்னை அழுக வைக்கும், உன்னை கஷ்டப்படுத்தும், கவலைப்படுத்தும். ஆனால் வாழ்க்கை உனக்கு எவ்வளவு மோசமான விஷயங்களை கொடுத்தாலும் நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். எத்தனையோ துக்கங்களையும் தோல்விகளையும் பார்த்த உனக்கு இந்த காலகட்டத்தையும் கடந்து வந்துட முடியுன்ற நம்பிக்கையோட இரு. உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். என்னதான் வாழ்க்கை சரியாக இருந்தாலும் கூட பல சமயங்களில் உன் மனசில் ஏதோ ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கு. எதையாவது யோசிச்சு கவலைப்படுகிறாய். இப்படி எதையாவது யோசிச்சு கவலைப்பட்டு மன வருத்தம் கொள்வதை முதல்ல நிறுத்து. எல்லாமே சரியாக தான் நடக்குதுன்ற நம்பிக்கையை உனக்குள்ளே வச்சுக்கோ. எந்த விஷயத்தை நினச்சி நீ பயப்படுறியோ, எதுக்காக கவலைப்படுறியோ, கஷ்டப்படுறியோ, அது அனைத்தையும் சரி செய்ய இந்த சாயப்பா இருக்கேன். இதுக்கு மேலும் உன் நிலைமை மோசமாக போக நான் விட மாட்டேன் செல்லமே. எப்போதுமே நேர்மறை எண்ணத்தோட செயல்படு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியாயிடும். இப்போது உன் வாழ்வில் மூடியிருக்கும் கதவுகளை நினச்சி நீ வருத்தப்படாத. உனக்காக நான் திறக்க போகிற கதவு யாராலும் மூட முடியாததாகவே இருக்கும். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். இனிமே உன் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலச்சி இருக்கும்படி இந்த சாயப்பா நான் செய்ய போகிறேன். எல்லாரிடமும் அன்பாக பேசு. அன்பு இருக்கிற இடத்துல இந்த சாயப்பாவின் அருளும் நிறைஞ்சு இருக்கும். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை உறுதியாக இருக்கும்போது கண்டிப்பாக நானே வந்து உன்னை காப்பாற்றி உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். உன்னை உயர்த்தவும் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறும்படி செய்யவும் இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலை கொள்ள வேண்டாம். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் அதுக்கான நற்பலனை நிச்சயமாக நீ அனுபவிப்பாய் என் செல்லமே. எதிலுமே அவசரப்படாமல் பொறுமையாக இரு. எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் நான் சிறந்த பலன்களை கொடுப்பேன். என்னுடைய ஆசீர்வாதம் ஒருபோதும் உனக்கு கிடைக்காம போகாது. எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாக மாறும்படியும் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் இந்த சாயப்பா செய்ய போகிறேன். என் நாமத்தை பக்தியோடு உச்சரிக்கும் உனக்கு இனி எந்த விதத்திலும் பயம் வேண்டாம். துணிச்சலோட தைரியமாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான புது வாய்ப்புகளை கொடுக்க நான் இருக்கேன். உன் வாழ்வில் இருக்கும் தோல்வியை தாண்டி வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசு சுத்தமாக இருந்தாலே என் அருள் உன் வாழ்க்கையில் எப்போதும் நிலச்சி இருக்கும். தீமையை தாண்டி உனக்கான நன்மையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கேன். நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு வெற்றி உன்னை வந்து சேருமேன் செல்லமே. நீ இழந்ததை நினச்சி வருத்தப்படாதே. இந்த சாயப்பா உனக்கு கொடுக்க போகிற இந்த ஆசீர்வாதம் நீ இழந்ததை எல்லாம் மிக அதிக அளவில் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கும். நீ எப்போதும் நம்பிக்கையோட முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்காக யாரும் இல்லை, உன்னை யாருமே புரிஞ்சுக்கவில்லைன்னு நீ ஒருபோதும் வருத்தப்படாத. உன் மன வலியையும் வேதனையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். உண்மையாக வாழக்கூடிய உன்னை இந்த உலகம் சோதிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கடைசியில் நான் வெற்றியை உன் கைகளில் தான் கொடுப்பேன். ஓம் சாய்ராம்னு என் நாமத்தை நீ நம்பிக்கையோட சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வரத் தொடங்கும். தாமதமாகும் விஷயங்களை எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மனசு தளர்ந்து சோர்ந்து போகாமல் என்னை நினச்சிக்கிட்டு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. இன்னும் நான் உனக்கான நல்ல ஆசீர்வாதங்களை கொடுப்பேன். உன் வீட்டில் அமைதியும் உன் வாழ்க்கையில் வளமும் உன் முயற்சியில் வெற்றியும் மலரும்படி இந்த சாயப்பா அருள் செய்ய போகிறேன். உனக்காக நான் ஏற்கனவே பல நல்வழிகளை உருவாக்கி வச்சிருக்கேன். இப்போது நீ எதிர்கொள்ளும் சோதனைகளை எல்லாம் தாண்டி உன் வேதனைகளை எல்லாம் போக்கி உனக்கான வெற்றியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. பொறுமையோட
நீ என்னை நம்பி வாழும்போது கண்டிப்பா இனிமே உன் வாழ்க்கையில தோல்வி என்பதே இருக்க விட மாட்டேன். தடைகளை தாண்டி உன்னை வெற்றி பாதைக்கு நான் கொண்டு போறேன். பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நம்பிக்கை இறுக்கமா பிடிச்சிக்கோ. என் அருள் உன்னை ஒருபோதும் கைவிடாது என் செல்லமே. உன் உள்ளத்தில் இருக்கும் அன்புக்கு ஏற்றார் போலவே உனக்கான அழகான விஷயங்களை இந்த சாயப்பா செஞ்சு கொடுக்குறேன். உன் குடும்பத்துல ஒற்றுமையும் உன் மனசுல நிம்மதியும் உன் வாழ்க்கையில வளமும் பெருகும்படி நான் செய்கிறேன். என்னை நினைச்சு நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நான் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுத்து பாதுகாப்பேன். அன்பும் ஆசீர்வாதமும் இனி உனக்கு என் மூலமாக மிகப்பெரிய அளவில் வந்து சேரும். எல்லாருக்கும் நன்மையை செய்யக்கூடிய உனக்கு எல்லா விதத்திலும் பல மடங்கு நன்மைகளை நான் கொண்டு வந்து தரப்போறேன். உன் குடும்பத்தில் ஒற்றுமையும் உன் மனசுல நிம்மதியும் உன் வாழ்க்கையில செல்வ வளமும் பெருகும்படி இந்த சாயப்பா செய்ய போறேன். என்ன நினைச்சு நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நான் கண்டிப்பா வெற்றியை கொண்டு வந்து கொடுப்பேன். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இரு. பொறுமையா இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதன் பலன் மிகவும் நல்லதாக இனிமையாக இருக்கும். எந்த அளவுக்கு பொறுமையா நிதானமா ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறாயோ அந்த அளவுக்கு நான் உன் பாதையில வெற்றியை கொண்டு வந்து கொடுப்பேன். நம்பிக்கையோட நீ செய்யும் எல்லா செயல்களுக்கும் நான் உனக்கு நற்பலனை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். இதுவரைக்கும் உனக்கு புரியாத தெரியாத விஷயங்கள் எல்லாம் என் ஆசீர்வாதத்தின் மூலமாக சரியாக புரிய வரும். மனம் கலங்கி போகாம எதை நினைச்சும் கவலைப்படாம ஓம் சாய்ராம்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. நீ இழந்த அமைதியையும் நிம்மதியையும் நான் மீண்டும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கிறேன். என் அருளால நான் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். உன் முயற்சிகளை எல்லாம் நீ ஒருபோதும் நிறுத்த வேண்டாம். நீ எடுக்கிற ஒவ்வொரு நல்ல முடிவிலும் நானே உனக்கு துணையாக இருப்பேன் என்று சொல்லுவேன். எந்த விதத்திலும் நீ தோத்து போகாத அளவுக்கு உனக்கான வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உன் இதயத்தில் பக்தியும் நம்பிக்கையும் எப்போதுமே நிலைச்சி இருக்கட்டும். உனக்கான வெற்றியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில இனி இருண்ட நாட்கள் என்பதே இருக்காது. உனக்கான புதிய வாய்ப்புகளையும் புது ஒளியையும் உன்னை நோக்கி நான் கொண்டு வந்து சேர்த்துறேன். நீ செய்த நல்ல செயல்கள் ஒருபோதும் வீணாகாத அளவுக்கு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். என் அருளால உன் குடும்பத்துல மகிழ்ச்சியும் வளமும் வந்து சேரும். என்னை நம்பி நீ முன்னேறும் போது கண்டிப்பாக வெற்றி உன் வாசலை வந்து தட்டுமேன் தங்கமே. உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழும்படி இந்த சாயப்பா செய்கிறேன். நீ நேர்மையோட வாழும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த சாயப்பா உன்னை ஆசீர்வதிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தாலே நான் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை அகற்றி உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல அன்பும் உண்மையும் இருக்கும் வரைக்கும் நீ ஒருபோதும் தோத்து போகவே மாட்ட. தடைகளை எல்லாம் தாண்டி உன்னை நான் உயர்த்தி காட்ட போறேன்.